எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஸோ நான் இன்னைக்கு வந்து மிமிக்ரி ஷோ பண்ண போகிறேன். அதாவது நீங்கள் மிமிக்ரி டாபிக் என்னென்ன, இந்த வடிவேல் சார் கட்டுவார் பார்த்தீங்களா, ஒரு ரியாக்ஷன் மாதிரி ஸோ இது ரியல். ஓகே, இதே வாய்ஸ் வந்து இதே சவுண்ட் தான். ஓகே, வாய்ஸில் the same mimicry show not any other things. Okay, இந்த இதே வந்து அனிமல்ஸ் வந்து அதாவது பூனாங்கட்டினா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மியாவ் மியாவ் மியாவ். ஸோ பூனை. ஸோ நெக்ஸ்ட் டாக் எப்படி வேணும். ஸோ இது டாக். இதே குழந்தைங்க கட்டினா எப்படி இருக்காங்க. ஸோ குழந்தை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒன் வந்து எலிஃபண்ட் இந்த மாதிரி இந்த மாதிரி சவுண்ட் பண்ண அப்படிங்க. ஸோ இந்த மாதிரி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பீகாக் வந்து இந்த மாதிரி சவுண்ட் கொடுத்தா அப்படிங்க. ஸோ இந்த பீகாக். சரி, இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து இந்த அனிமல் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். இந்த அனிமல் சிங்கம். சிங்கம் வந்து இந்த மாதிரி சவுண்ட் விட்டா அப்படிங்க. ஸோ வாங்க ஆக்ரஸ் இப்படி பண்ண அப்படி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சூர்யாஜன் சார் இந்த அந்த மாதிரி வந்துட்டா. ஸோ இந்த மாதிரி சாங். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட் ஆன்சர் வந்து முதல் பாபு சார் இந்த சவுண்ட் வந்து அப்படி இருக்கும். தம்பி எப்படி இருக்கேன். ஸோ இதே வாய்ஸ் வந்து விஜயகாந்த் சார் வந்து அப்படி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பிரகாஷ் சார் இந்த வாய்ஸ் பண்ண அப்படிங்க. தப்படா பாவம் தப்படா பாவம் தப்படா பாவம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சிவாஜி சார் இந்த வாய்ஸ் பண்ண அப்படிங்க. எப்படி பாருங்க. ஸோ சிவாஜி சார் வாய்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இவர் அந்த ஒன் அண்ட் ஒன்லி பாரதியார் சார். என் இனிய தமிழ் மக்களே. ஸோ அந்த லாஸ்ட் ஒன் அண்ட் ஒன்லி சூர்யா சார் இந்த வாய்ஸ் பண்ண அப்படி இருக்கும். தலைவலி இருக்கு தலைவலி முடியல தலைவலி நிப்பிட்டாண்டே இருக்கு. ரிப்பீட் ரிப்பீட் ரிப்பீட்.
ஸோ நாங்கள் ஸோ வடிவேல் சார் ஓ அந்த சவுண்டு வந்து நான் ரியாக்ட் பண்ணேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிரச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக டாபிக்கு பிரணேஷ் வைத்தியநாத் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் வரேன் வந்துட்டேன்னு சொல்லிட்டு இந்த வீக்கெண்ட்